மின்மீனும் பாடும் முத்தும். ஒரு நாள் காலையில் மின்மீனும் துள்ளலும் பவளப்பாறைகளுக்கு அருகே விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்போது கடலுக்கு அடியிலிருந்து ஒரு சோகமான முணுமுணுப்பு சத்தம் கேட்டது. யாரது அங்கே முணுமுணுப்பது என்று துள்ளல் கேட்டது. அவர்கள் சத்தம் வந்த திசையை நோக்கி நீந்தினார்கள். அங்கே ஒரு பெரிய சிப்பி சோகமாக அமர்ந்திருந்தது. அதன் வாய் லேசாக திறந்திருந்தது. உள்ளே இருக்க வேண்டிய முத்து காணவில்லை. என் பாடு முத்து தொலைந்துவிட்டது. அதனால்தான் இந்த பவளப்பாறைகள் வாடுகின்றன என்று சிப்பி முணுமுணுத்தது. பாடும் முத்தா என்று மின்மீன் ஆச்சரியப்பட்டான். ஆமாம், என் முத்து பாடும்போதுதான் இந்த பவளப்பாறைகள் மகிழ்ச்சியாகவும் வண்ணமயமாகவும் இருக்கும். இப்போது அது இல்லாததால் எல்லாம் சோகமாகிவிட்டது என்றது சிப்பி. கவலைப்படாதீர்கள், நாங்கள் அதை கண்டுபிடிக்க உதவுகிறோம் என்றான் மின்மீன். நாம் எங்கே தேடுவது என்று துள்ளல் கேட்டது. மின்மீன் யோசித்தான். புத்திசாலி நண்டுகளிடம் கேட்கலாம். அவர்கள் எப்போதும் கடலின் தரையில் உள்ள பொருட்களை சேகரிப்பார்கள். அவர்கள் நண்டுகளின் குகையை அடைந்தார்கள். அங்கே நூற்றுக்கணக்கான நண்டுகள் பளபளப்பான பொருட்களை வைத்து விளையாடிக் கொண்டிருந்தன. நீங்கள் பாடும் முத்தை பார்த்தீர்களா என்று மின்மீன் கேட்டான். ஒரு வயதான நண்டு முந்துகு வந்து, ஆம், நாங்கள் பார்த்தோம். ஒரு வேகமான மீன் கூட்டம் அதை விளையாடுவதற்காக எடுத்துச் சென்றது. அவர்கள் சுழல் நீரோட்ட குகை பக்கம் சென்றார்கள் என்றது. சுழல் நீரோட்ட குகையா? அது மிகவும் ஆபத்தான இடமாயிற்றே என்று துள்ளல் கவலைப்பட்டது. நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்றான் மின்மீன். இருவரும் தைரியத்துடன் அந்த குகையை நோக்கி புறப்பட்டார்கள். குகைக்குள் நீரோட்டம் அவர்களை சுழற்றியது. மின்மீன் தன் ஒளியை பயன்படுத்தி வழியை கண்டுபிடித்தான். உள்ளே ஒரு மீன் கூட்டம் அந்த பாடும் முத்தை வைத்து பந்து விளையாடிக் கொண்டிருந்தது. முத்திலிருந்து மெல்லிய இசை ஒலித்துக் கொண்டிருந்தது. தயவு செய்து அந்த முத்தை தாருங்கள். அது முணுமுணு சிப்பிக்கு சொந்தமானது. அது இல்லாமல் பவளப்பாறைகள் வாடுகின்றன என்று மின்மீன் விளக்கினான். மீன்கள் தங்கள் தவறை உணர்ந்து முத்தை அவனிடம் கொடுத்தன. அவர்கள் முத்தை எடுத்துக்கொண்டு சிப்பியிடம் திரும்பினார்கள். சிப்பி முத்தை பார்த்ததும் மகிழ்ச்சியில் வாய்ப்பிழந்தது. முத்தை உள்ளே வைத்தவுடன் அதிலிருந்து ஒரு அழகான பாடல் ஒலித்தது. பவளப்பாறைகள் மீண்டும் தங்கள் வண்ணங்களை பெற்று ஜொலித்தன. மிக்க நன்றி என் நண்பர்களே என்றது முணுமுணு சிப்பி.